இப்போ நம்ம பார்க்குறது அந்த தோட்டத்திலிருந்து வெளியில் பார்க்கும்போது காலையில் அந்த ஒரு செம்பிழம்பா அந்த சூரியன் உதிக்கிறத பார்க்கலாம். அந்த வியூ ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதோட இந்த தோட்டத்தை செம்மண்ணை உழுது போட்டு அப்படியே அந்த தோட்டத்தோட வியூ பார்க்கும்போது பச்சை பசேல்னு இப்படி ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு விலாகு. அதாவது இது என்னோடய பெரியம்மாவோட தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம் இன்றைக்கி. அந்த தோட்டத்தில் என்னென்ன மரங்கள் இருக்குது, என்னென்னலாம் நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா இது பலாமரம். இங்கே ஒரு 3-4 பலாமரம் இருக்குது. அதுக்கு கீழே தரையில் பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே எத்தனை மயில் வந்து போகுது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக ஃபுல்லாக மயில் ரெக்கை இருக்குது. இது எல்லாமே அந்த தோட்டத்துக்கு வரக்கூடிய மயில்களோட ரெக்கை, இறகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா நம்மளோட தேசிய பறவையை நம்ம ஜென்ரலாக பார்க்குறதுன்றது ரொம்ப அபூர்வமான ஒரு காரியம். ஆனால் இங்கே அதோட ரெக்கைகள் அப்படியே ஃபுல்லாக கீழே விழுந்து கிடக்கிறத பார்க்கும்போது மயிலை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங், அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங். இதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரைட் சைடில் ஃபுல்லாக மாங்காய் மரம், லெஃப்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொய்யாத்தோப்பு. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதாவது இயற்கையோடு எப்படி ஒன்றி வாழ்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த பார்த்திங்களா எவ்வளோ அழகாக கொய்யாக்காய் இருக்குது. இதுதான் இந்த தோட்டத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதாவது நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறதுலேருந்து இந்த தோட்டத்துக்கு போயிட்டுருக்கிறேன். இப்போது திருப்பி பல வருஷங்கள் கழித்து நான் இந்த தோட்டத்தை பார்க்கும்போது ஐ ஃபீல் வெரி ஹாப்பி. ஏன்னா அப்போ நான் பார்த்ததை விட இப்போ பன்மடங்காக பெருகி இருக்குது. அடுத்து நம்ம இந்த தோட்டத்தில் என்ன பார்க்குறோன்னு சொன்னால், அதாவது எலுமிச்சை. ஏற்கனவே கொய்யா தோட்டம் பார்த்தோம், மாந்தோப்பு பார்த்தோம். இப்போ இது எலுமிச்சங்காய். ஒரே ஒரு பழம் கீழே இருக்குது, அதை மட்டும் எடுத்து காமிச்சிருக்கிறேன். அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த எலுமிச்சம் தோட்டத்தில் பழங்கள் ஆனதுக்கப்புறம் இதை பறிக்கணும் இல்லையா. ஆனால் உங்களுக்கே தெரியும், எலுமிச்சம்பரத்தில் முள் நிறைய இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது மேலே பார்த்திங்கன்னா தொரட்டி மாதிரி இருக்கும், சேம் டைம் கீழே பார்த்திங்கன்னா அதாவது நம்ம அந்த கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்த மண்வெட்டி மாதிரி ஒரு ஷேப்பு. எதுக்குன்னா இதை வச்சு பறிக்கிறது, கீழே விழுந்ததுக்கப்புறம் நம்ம உள்ளே கை வச்சு எடுக்க முடியாது, ஏன்னா முள்ளெல்லாம் குத்திடும். ஸோ அதை எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை இங்கே யூஸ் பண்ணுறாங்க. தோட்டத்தில் எலுமிச்சம்பழம் பறிச்சிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த மரத்தோடு முடிச்சிருக்கிறாங்கன்றதுக்கு ஒரு அடையாளமாக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை அந்த மரத்துக்கு மேலே வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நாளைக்கு இதில் இருந்து இனி கண்டினியூ ஆகும் பறிக்கிறது.
நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி அந்த துரட்டியை வச்சு லெமன் எல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க. அந்த எலுமிச்சையெல்லாம் ஒரு சட்டியில் போட்டு தோட்டத்துக்கு நடுவில் வச்சுருக்குறாங்க. தோட்டத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா அங்கங்கே துத்தி செடி இருக்குது. துத்தியோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே நான் ஒரு குக்கிங் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதாவது மூலவியாதி இருக்கிறவங்களுக்கு இந்த செடி ஒரு அருமருந்து. ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாம் இந்த இலைய டெய்லி மார்னிங் வெறும் வயிற்றில் ஒரு 5 இலை சாப்பிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அந்த மூலவியாதி இருந்த இடம் தெரியாமலே போயிடும். அடுத்து நம்ம இந்த தோட்டத்துக்குள்ளே என்ன பார்க்குறோன்னா, இன்னொரு செடி, அதாவது நம்ம கன்னிப்பிள்ளை உங்களுக்கே தெரியும். ஜான்வரி மந்த்து தைப்பொங்கல் கொண்டாடுறோம் இல்லையா, அந்த டைமில் பொங்கல் அன்னைக்கு வீடுகளில் வெளி வாசலில் இந்த கன்னிப்பிள்ளையை தான் கட்டி வைப்பாங்க. இந்த கன்னிப்பிள்ளையோட ஒரு மருத்துவ மகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை கட் பண்ணி வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடித்தோன்னா கிட்னி ஸ்டோன்ஸுக்கு அது ரொம்ப நல்ல ஒரு செடி. இப்போ நம்ம இருக்கிறது நெல்லி தோட்டம். அதாவது நெல்லிக்காய் பறிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இதில் என்னென்னா, இந்த நெல்லிலையும் ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரத்தில் நெல்லிக்காய் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இது ஒரு ஆண் மரம் மாதிரி. இது கண்டிப்பாக நெல்லி தோட்டத்தில் இதை ஒரு ஃபென்ஸ் மாதிரி அவுட்டர் லேயராக போடுறாங்க. எதுக்காகன்னு பார்க்கும்போது, இந்த மரம் இருந்தால் தான் நம்மளோட மற்ற நெல்லி மரங்கள் நல்ல ஈல்டு கொடுக்கும். அது இல்லை அப்படின்னு சொன்னால் நெல்லிக்காய் அந்த அளவுக்கு வராது. அதனால் தோட்டங்களில் இந்த நெல்லி மரம் கண்டிப்பாக இருக்கணும். இது தெரியாமல் நிறைய பேர் அதை வைக்கிறது கிடையாது. அது வச்சாதான் நெல்லிக்காய் நல்லபடியாக வரும். அதே மாதிரி அந்த நெல்லிக்காய் மரத்தில் வர்ற நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். பட் அது நமக்கு சாப்பிட்ற அந்த ஒரு டேஸ்ட்டு இருக்காது. தோட்டத்தில் நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு வான்கோழி இருந்தது. அதாவது இங்கிலீஷில் டர்க்கின்னு சொல்லுவோம். இதெல்லாம் பசங்க பார்க்குறதுன்றது இந்த காலத்தில் ஒரு அரிதான காட்சி தான். ஸோ அதை பார்க்கும்போது அவங்களுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி ஒன்று அவங்க பார்த்ததே கிடையாது லைஃப்பில், சிட்டி லைஃப்பில் அதுவும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அடுத்த தோட்டத்தில் பார்த்தது என்னென்னா வெற்றிலை, அதாவது பீட்டில் லீஃப்னு சொல்லுவோம் இல்லையா, இது ஒரு வெற்றிலை வெரைட்டி ஆஃப் கோயம்புத்தூர். அங்கேருந்து ஏதோ எடுத்துகிட்டு சும்மா வச்சது தான். அது வச்சது இவ்வளோ தூரத்துக்கு ஃபுல்லாக படர்ந்து அது ஒரு ஏரியாவே அதுவே ஆக்குப்பை பண்ணியிருந்தது. அதுவுமே பார்க்கும்போது அவ்வளோ அழகான ஒரு காட்சி.
இப்போது பொதுவாக தோட்டங்களில் தண்ணி பாய்ச்சறதுக்கு ட்ரிப் இரிகேஷன் முறையை தான் கடைப்பிடிக்கிறாங்க. அதாவது சொட்டு நீர் பாசனம். அதைத்தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த டியூப்ஸ் எல்லாம் பார்க்குறோம் இல்லையா கருப்பாக, இந்த டியூப்ஸ் வழியாக தண்ணி போய் அந்த செடிகளுக்கு அப்படியேவும் ட்ரிப் பை ட்ரிப் ஒவ்வொரு சொட்டாக தண்ணி விழும். அதைத்தான் இந்த தோட்டங்களில் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ட்ரிப் இரிகேஷன் யூஸ் பண்ணும்போது ஆட்களோட அவசியம் தேவை இருக்காது. ஒரு தடவை நம்ம அப்படியே போட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செடிகளுக்கு அதுவே தண்ணி பாய்ச்சி விடுது. இந்த இருக்கு இல்லையா, இந்த சின்ன டியூப் வழியாக தண்ணி அப்படியே இந்த செடிக்கு வந்துடும். அதே மாதிரி தேவையான அளவு தான் இதில் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது, இது ஒரு கொய்யா தோட்டம். இந்த கொய்யா வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தைவான் கொய்யா அப்படிம்பாங்க. இந்த கொய்யா செடி பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. ஆனால் அதில் நீங்களே பார்க்கலாம் எத்தனை கொய்யாக்காய் இருக்குதுன்ட்டு. இனிய மாலை பொழுது அந்தி சாயும் வேளை, அதாவது ஒரு கவிதை ஞாபகம் வந்தது. மாலை இனங்கருக்கள் வையம் தழுவிவர, சோலை குயில்கள் எல்லாம் ஸ்ருதியடங்கி கூடடைய, வாளை பருவமகள் மௌன நடை போட்டது போல் சேலை குலைந்து செய்யும் இனிய மாலை பொழுதிலே. இந்த கவிதை தான் மனசுக்குள்ளே வந்து போனதுங்க. இது ஒரு காலத்தில் நான் என்னோடய பேச்சு போட்டிக்காக தயார் பண்ணது. பட் அது இந்த நேரத்தில் இந்த இடத்துல சூட்டபுளாக இருந்தது. எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கிற நேரமாக பார்த்து மறுநாள் பௌர்ணமி. ஸோ முழு நிலவாக வானத்தில் நிலா ஜொலிச்சிட்ருக்குது. அந்த பொழுது சாயிற வேளையில் முழு நிலவை பார்க்கும்போது பல எண்ணங்கள் மனசில் வந்து போகுது. அதாவது எலுமிச்சம்பழ தோட்டம், முழு நிலவு, சந்தோஷங்கள், துக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் மறந்து போகிறதுன்றது ஒரு உண்மையான நிகழ்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.